Hare Hare, Hare Hare Rama, Rama, Hare Hare Rama, Rama, Rama Rama Rama, Rama, Hare Hare Hare, Hare, Hare Hare Krishna, Krishna, Hare Hare Krishna, Krishna Krishna, Hare Krishna, Hare, Hare Hare, Hare Rama, Hare Hare Rama, Rama, Hare Rama Rama, Rama, Hare Rama Rama, Hare Hare. Hare. जय जय श्री चैतन्य जय नित्यानंद, जय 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 श्री चैतन्य चैतन्य जय जय नित्यानंद, नित्यानंद, जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा, जय जय अद्वैत अद्वैत चैतन्य चंद्र जय जय गौरभक्त गौरभक्त वृंदा, वृंदा, जय जय श्री चैतन्य जय नित्यानंद, जय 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 श्री चैतन्य चैतन्य जय जय नित्यानंद, नित्यानंद, जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा, जय अद्वैत चंद्र चैतन्य जय जय गौरभक्त गौरभक्त वृंदा, वृंदा, जय जय श्री चैतन्य जय नित्यानंद, जय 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 श्री चैतन्य जय चैतन्य नित्यानंद, जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा, जय जय अद्वैत चंद्र जय गौरभक्त गौरभक्त वृंदा. Hare Krishna. Om Namo Bhagavate Vasudevaya. Prabhu, you can share the screen. Okay. Hare Krishna. This for Krishna book I put. I should change. I'll leave it like this. It looks nice, very nice, Mataji. Yeah, thank you, Prabhu. Hare Krishna. Rukmini wedding. Correct. Rukmini இது கிடைக்கல. சரி இந்த wedding. சூப்பரா இருக்கு. அழகா இருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna. Thank you. அழகா இருக்கு மாதாஜி. Hare Krishna. एथे बलि दुहे राहे हर्षित हान्या शालिग्राम सेवकारे विशेष करिया. Hare Krishna. हरे कृष्ण माताजी. ये थे बलि दुखे रहे हर्षित சாலக்கிராம சேவா கரே விசேஷ கரியா. இந்த உரையாடலுக்கு பிறகு கணவன் மனைவி இருவரும் மிகவும் மகிழ்ச்சியுற்றனர். அவர்கள் இருவரும் இணைந்து வீட்டிலிருந்த சாலக்கிராம சிலாவின் தொண்டில் ஈடுபட்டனர். பொருளுரை: ஒவ்வொரு பிராமணரின் இல்லத்திலும் அந்த பிராமண குடும்பத்தினால் வழிபடப்படுவதற்காக சாலக்கிராம சிலா இருக்க வேண்டியது அவசியமாகும். இந்த வழிமுறை இன்றும் நடைமுறையில் உள்ளது. ஜாதியினால் பிராமணர்களாக இருக்கும் மக்கள், அதாவது பிராமண குடும்பத்தில் பிறந்தவர்கள், சாலக்கிராம சிலாவை வழிபடுவது அவசியமாகும். துரதிருஷ்டவசமாக கலியுகத்தின் முன்னேற்றத்தினால் பெயரளவு பிராமணர்கள் தங்களது பிராமண பிறப்பினை பெருமையாக ஏற்றுள்ள போதிலும் சாலக்கிராம சிலாவின் வழிபாட்டில் ஈடுபடுவதில்லை. ஆனால் உண்மையில் பிராமண குடும்பத்தில் பிறந்தவர் எல்லா சூழ்நிலைகளிலும் சாலக்கிராம சிலாவின் வழிபாட்டில் ஈடுபடுவது அவசியம் என்பது நினைவிற்கெட்டாத காலத்திலிருந்து மரபாக இருந்து வந்துள்ளது. எங்களுடைய கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் உறுப்பினர்கள் சிலர் சாலக்கிராம சிலா வழிபாட்டினை அறிமுகப்படுத்துவதில் பேராவல் கொண்டுள்ளனர். ஆயினும் இதன் அறிமுகத்தினை நாங்கள் ஒரு நோக்கத்துடன் தடுத்து வைத்துள்ளோம். ஏனெனில் ஹரே கிருஷ்ண இயக்கத்தின் உறுப்பினர்களில் பெரும்பாலானோர் பிராமண ஜாதியின் குடும்பத்திலிருந்து வருபவர்கள் அல்லர். சிறிது காலத்திற்கு பின்னர் அவர்கள் உண்மையிலேயே பிராமண நடத்தில் உறுதியுடன் நிலை பெற்றிருப்பதை காணும் போது சாலக்கிராம சிலா வழிபாடு அறிமுகப்படுத்தப்படும். இந்த யுகத்தில் சாலக்கிராம சிலாவின் வழிபாடானது பகவானின் திருநாம உச்சாடனத்தை போன்று முக்கியமானது அல்ல. இதுவே சாஸ்திரத்தின் கூற்றாகும். ஹரேர் நாம ஹரேர் நாமைவ கேவலம் கலவு நாஸ்தியேவ நாஸ்தியேவ கதிர் அந்யதா. திருநாமங்களை அபராதமின்றி உச்சரிப்பதால் ஒருவன் பூரண பக்குவத்தை அடைகிறான் என்பது ஸ்ரீல ஜீவ கோஸ்வாமியின் கருத்தாகும். அவ்வாறு இருப்பினும் மனதின் நிலையை தூய்மைப்படுத்துவதற்காக கோயிலில் விக்கிரக வழிபாடும் அவசியமாகிறது. எனவே ஒருவன் ஆன்மீக உணர்வில் முன்னேறும் போது அல்லது ஆன்மீக தளத்தில் நிலை பெறும் போது அவன் சாலக்கிராம சிலா வழிபாட்டினை ஏற்கலாம். ஜெகநாத மிஸ்ரரின் இதயத்திலிருந்து சச்சி மாதாவின் இதயத்திற்கு பகவான் மாறியது குறித்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் பின்வருமாறு விளக்குகிறார். ஜெகநாத மிஸ்ரரும் சச்சி மாதாவும் என்றென்றும் பகவானுடன் வசிக்கக்கூடிய தூய்மையான நபர்கள், நித்திய சித்தர்கள் என்று முடிவு செய்ய வேண்டும். அவர்களது இதயம் எப்போதும் களங்கமின்றி இருப்பதால் அவர்கள் புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுளை ஒருபோதும் மறப்பதில்லை. இந்த ஜட உலகிலுள்ள ஒரு சாதாரண மனிதன் களங்கமுள்ள இதயத்தினை கொண்டுள்ளான். எனவே அவன் தெய்வீக தலத்திற்கு வருவதற்கு முதலில் தனது இதயத்தினை தூய்மைப்படுத்த வேண்டும். ஆனால் ஜெகநாத மிஸ்ரரும் சச்சி மாதாவும் களங்கமற்ற இதயத்துடன் இருக்கும் சாதாரண ஆணோ பெண்ணோ அல்லர். இதயம் களங்கமின்றி இருக்கும் போது அது வசுதேவ தலத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. தெய்வீகத்தில் நிலை பெற்றிருப்பவரான கிருஷ்ணரை வசுதேவரால் மட்டுமே பெற்றெடுக்க முடியும். புலன்களின் ஈடுபாட்டினால்
சாதாரண பெண்மணி கருவுறுவதைப் போல சச்சிமா தேவி கருவுறவில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சச்சி மாதாவின் கருவுற்ற நிலையினை சாதாரண பெண்ணின் நிலையை போன்று நினைக்க கூடாது. அது அபராதமாகும். ஒருவன் ஆன்மீக உணர்வில் உண்மையாக முன்னேறி பகவானின் பக்தி தொண்டில் முழுமையாக ஈடுபட்டிருக்கும் போது சச்சி மாதாவின் கருவுற்ற நிலையினை புரிந்து கொள்ள முடியும். ஸ்ரீமத் பாகவதத்தில் 10.2.16 கூறப்பட்டுள்ளது. பகவான் அபி விஸ்வாத்மா ஹரே பக்தான். கிருஷ்ணா மாதாஜி, கொஞ்சம் ஹோல்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம், நிறைய ஹரே போயிடுச்சு. கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ஸோ மச். ஸ்ரீமத் பாகவதம்ல இருந்து வேற யாராவது வேணா படிக்கலாம், பட் அதுக்கு முன்னாடி இதை எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். தேங்க்யூ மாதாஜி. ஸோ வெரி கிளியர்லி என்னன்னா, நம்ம வந்து பாகவத வழிபாடு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இப்போ வந்து எல்லாருமே வந்து என்னன்னா, பாகவத வழிபாடு வேற, நம்ம பஞ்சதாத்திர வழிபாடுகள் வேற. இது வந்து நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ ஒரு வீட்டுல இப்போ நீங்க பாத்தீங்க, நிறைய தடவை வந்து சொல்லுவாங்க, ஐயோ நாங்க வந்து நாங்கெல்லாம் இந்த வந்து கோயில் திறக்க மாட்டோம், அதாவது பூஜை ரூம் கூட திறக்க மாட்டோம் வீட்டுல டெத் இருந்தா அப்படின்னு. அது ஓகே. ஆனா நம்ம பாகவத புக்கை திறக்கிறதுக்கு கூட நிறைய பேர் பேசுவாங்க, ஐயோ அதெல்லாம் நாங்க ரொம்ப ஸ்ட்ரிக்ட், பாகவதம் கூட திறக்க மாட்டோம்னு. ஸ்ட்ரிக்ட்ன்றது என்ன? எதை கரெக்டா பண்ணணுமோ அது பண்ண வைக்கிறது ஸ்ட்ரிக்ட். எது பண்ணக்கூடாதோ அது பண்ணாம இருக்கிறது ஸ்டூபிடிட்டி. இப்போ எக்ஸாம் முன்னாடி வந்து ஒரு குழந்தை வந்து ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்றது வந்து ஸ்ட்ரிக்ட். ஏன்னா அது நியாயம். ஏன்னா நாளைக்கு எக்ஸாம் இருக்கு, குழந்தை வந்து த்ரோட்டு கெட்டுடும்னு. அம்மா நான் எப்ப வேணா உங்களுக்கு த்ரோட் கெடலாம், அதனால நீ வாழ்க்கையிலேயே ஐஸ்கிரீம் தொடாத அப்படின்னு ஒரு குழந்தை கிட்ட சொன்னா அந்த குழந்தை என்ன நினைக்கும்? நீ ஒரு லூசுன்னு சொல்லும். கரெக்டா? நம்ம கேஸ்லயே சொல்லுமா இல்லையா? அதே மாதிரிதான் ஆண்டவன் கேஸ்லயும் கிளியரா போட்டிருக்காங்க, பஞ்சராத்திரிக விதி பாகவத விதின்னு. எனக்கு கரெக்டா தோன்றது, எங்க வீட்டுல இதுக்கு எங்க வீட்டுல நல்ல காரியம் பண்ண மாட்டோம், அதனால பாகவத விதி கூட நான் ஃபாலோ பண்ண மாட்டேன்னு சொல்றான். அது முட்டாள் தான். அதாவது யாருமே எதுவுமே எந்த நாளுமே பண்ணக்கூடாதுன்ற மாதிரி. நல்ல விஷயங்கள் நல்ல நாள்ல பண்ணணும்ன்றதாலதான் பூஜை ரூம் எல்லாம் புனிதமானது. அங்க வந்து ஆண்டவன் அப்படியே பிரத்யக்ஷ பிரணாம் அங்கேயே இருக்கிறதால நம்ம வந்து அந்த விஷயங்கள் ஒண்டி நம்ம ஈடுபடுறது இல்ல. அது கூட பிகினர் சாதன பக்தியில இருக்கிறவங்களுக்கு தான். ஏன் சாதன பக்தியில இது ரெண்டும் செய்யறோம்னா, நம்ம பாகவதம் பண்ணிட்டு இன்னொரு சைட்ல வந்து பஞ்சராத்திரிக விதி பண்ணா நம்மளுக்கு அட்டாச்மெண்ட் வரும். எந்த பணப்பான்மை நம்மளுக்கு ரொம்ப ஜாஸ்தி. அதனால விக்கிரகத்துல கூட என்னோட கிருஷ்ணர், என்னோட கோயில், என்னோட பூஜா ரூம் அப்படின்னா ஒரு டிசிப்ளின் வரும். அதனாலதான் கோயில்ல கூட பாத்தீங்கன்னா, நீங்க வந்து பஞ்சராத்திரிக விதி 15 நிமிஷம் பண்ணுங்க போறோம், அது மோர் தென் எனஃப் அப்படின்வாங்க. உட்காந்து நம்ம அவ்வளவு பண்ணணும் இல்லை. ஆனா சாண்டிங் நம்ம திட்டத்தட்ட 1.5 மணி நேரம் ஆகும் மினிமம். நான் சொல்றது 16 ரவுண்ட் சாண்டர்ஸ், ரைட்? சோ இது ரெண்டுத்துல வந்து நான் எப்பவுமே இதுதான் ரூல் ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு, இப்ப வந்து நான் காலையில பேசிட்டு பாகவதம் படிக்கச்சு அவங்க 2 சொன்னாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து நாங்க வந்து என்னன்னா இது பண்றது இல்லை, அதனால வந்து 11th டே நான் வந்து கீதா தியான் கூட பண்ண மாட்டேன். உனக்கு அவ்வளவு சென்டிமெண்ட் இருந்தா நீ பைசா கொடுத்து யாரையாவது தானம் பண்ணலாம் இல்லையா, நான் அது கூட பண்ண மாட்டேன். சோ இதெல்லாம் வந்து மென்டல் கன்காக்ஷன். நம்ம படிக்கலாம், கீதா தியானம் பண்ணலாம், இதெல்லாம் வந்து ஒன்ஸ் இன் அ இயர் வருது. இதுல எந்த ரெஸ்ட்ரிக்ஷனுமே இல்லை. நானா இமேஜின் பண்ணி பண்ற ரெஸ்ட்ரிக்ஷன் சரியும் இல்லை. அதே மாதிரி சாலிகா சில வந்து பிராமணர்கள் எல்லாமே வர்ஷிப் பண்ணுவாங்க. மத்த ஹை கிளாஸ் அவங்க ராஜாக்கள் ராணிகள் எல்லாம் வந்து சிவா பார்வதி வர்ஷிப் பண்ணுவாங்க. ஆனா சில தேவர்கள், மத்த தேவர்கள் எல்லாம் வந்து ரொம்ப வந்து பிரபுபாதே சொல்லியிருக்காரு கிருஷ்ணா புக்ல, லோவர் மிடில் கிளாஸ் லோ கிளாஸ் அவங்க தான் பண்ணுவாங்க. மிடில் கிளாஸ்னா இது பினான்சியல் ஸ்டேட்டஸ் இல்ல, அவங்க வர்ணா ஸ்டேட்டஸ் அவங்க தான் பண்ணுவாங்கன்னு. சோ ஆக்சுவலா பிராமணர்கள்ன்றவங்க வந்து வைஷ்யர்கள் தான் எல்லாமே. ஏன்னா இப்போ வந்து பிராமணர்கள்ன்றோட சொசைட்டி பேரு சிச்சுவேஷன் எல்லாமே வந்து டிட்டோரியேட் ஆயிடுச்சு. என் பிரதரே சொல்லிட்டு இருந்தாங்க சில தடவை, அவன் பிராமின்னு சொல்லிட்டு பூணூல் போட்டிருக்கான், அவன் நான்வெஜ் சாப்பிடுவான், ஆனா அவன் வந்து கைட்டி வச்சு சாப்பிடுவான் தெரியுமா. அவன் வந்து ஒரு எக்ஸாம்பிளா ஒரு பர்டிகுலர் எதையாவது ரெப்ரசென்ட் பண்றச்சே நம்மளே எக்ஸாம்பிளா செட் பண்ணணும், ரைட்? இப்போ வந்து நம்ம வந்து என்ன சொல்றோம் பசங்களுக்கு, நீ ஃபாஸ்டா ஓட்டாத அப்படின்னு. சோ இப்போ நான் என் பொண்ணு இருந்தானா எனக்கு ஃபாஸ்டா ஓட்ட டெம்ட் ஆனா கூட நான் வந்து கண்ட்ரோல் பண்ணி ஸ்லோ ஓட்டுவேன். ஏன்னா ஆல்ரெடி உடம்புல பிராக்டிஸ்ல மூவ் ஆறுது சிலது. ஆனா இப்போ அப்சர்வ் பண்ணி மூவ் ஆறுது இன்னும். அதனால இன்னும் கூட என் பொண்ணு எல்லார்கிட்டயும் சொல்வா, எங்க அம்மா செம்ம ஸ்லோ ஓட்டுறது. ரொம்ப எல்லாருமே வந்து வெளில இருக்கிறவங்க உங்க அம்மாவா, எங்க அம்மா கூட கேட்டாங்க எங்க உங்க அம்மாவா அப்படின்னு. ஏன்னா அவ சொல்றது உண்மைதான். அவ முன்னாடி நான் அப்படி ஓட்டுனதே இல்லை. அதனால அவ பெர்செப்ஷன்ல வந்து ஓகே அம்மா வந்து ஸ்லோ. சோ அம்மா ஸ்லோ டிரைவர் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது பெட்டரை விட அம்மா சூப்பர் ஃபாஸ்டா போவாங்கன்னு சொல்லிட்டு குழந்தை ரிஸ்க்ல போறது எப்பவுமே ரிஸ்க், ரைட்? அதனால நம்ம சைட்ல நம்ம வந்து கரெக்டா இருக்கணும். இல்லைனாலும் அட்லீஸ்ட் கரெக்டா இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். அப்பதான் வந்து அவங்க வந்து நம்மள ஒரு ரோல் மாடலா எடுப்பாங்க. அதனால பிராமணர்ஸ் வந்து ரோல் மாடல்ஸ் யாருக்கு? மத்த 3 கம்யூனிட்டிக்கு. நான் பிராமணர் அப்படின்னு சொல்லிட்டு பெருமையா பேசுறது இல்லை.
பிராமணரா வழிபாடு பண்ணணும், அதுதான் இம்பார்ட்டன்ட். கரெக்டா? சோ அதனால இதெல்லாம் பண்ண வேண்டியது இருக்கு அப்படின்னு. சோ சாலிகிராமம் வந்து இப்ப வந்து கவனிக்கிறதே இல்ல. சாலிகிராமம் வந்து விஷ்ணுவை குறிக்கிறது. சோ ஒரு ஒரு யுகத்திலயும் ஒரு ஒரு தர்மம் இருக்கு. சத்திய யுகா என்ன தர்மம்? சத்தியயுகத்தின் தர்மம் என்ன? மெடிடேஷன் மாதாஜி. வெரி நைஸ். சத்தியயுகா. சத்தியயுகா. நெக்ஸ்ட் வந்து திரேத யுகா. திரேதயுகா வந்து தவம், அஸ்டாரிட்டி. யாகம் தவம் தவம் பண்றதுங்க மாதாஜி. யாகம் செய்கிறது மாதிரி. யாகங்கள் செய்யுது. யாகம் பண்றது, தவம் யக்னங்கள். பண்றது. கரெக்ட். யக்னங்கள் செய்யறது. யக்னங்கள், யக்னங்கள். யாகம் யக்னம் ரெண்டும் ஒண்ணுதான். தவம் சொல்ல முடியாது, யக்னங்கள் செய்யறது. சோ அந்த ஃபயர் சாக்ரிஃபைசஸ். மூணாவது துவாபர யுகா. கோயில் வழிபாடு. கோவில் வழிபாடு, டெய்டி வர்ஷிப். அப்போ கலியுகா. மகாமந்திரம். சங்கீர்த்தனம். நாம சங்கீர்த்தனம். நாடுகள் பரவுதல். அப்போ இந்த 4 ஃபர்ஸ்ட் 3 யுகால பண்றது நம்ம பண்ணக்கூடாதா? பண்ணலாம். பண்ணினா பண்றதுக்கு முடியறது இல்ல. பண்றதுக்கான கால அவகாசம் பூரா சக்தியோட பண்ணணும். பண்றதுக்கான கால அவகாசம் இல்ல. இதுல வந்து இந்த கலியுகத்துல வந்து எல்லாரும் யாராவது பௌதீகத்துல ஒருத்தர் பேசுங்க, ஏன்னா நீங்க பேசுறது எனக்கே புரியல. எஸ் சித்ரா மாதாஜி சொல்லுங்க. எல்லாரும் பௌதீகத்துல இருக்கிறாங்க மாதாஜி. அதனால வந்து அவங்களுக்கு வந்து இந்த இதுக்கெல்லாம் டைம் ஒதுக்குறதுக்கு ஓகே. முடியறது இல்ல மாதாஜி. அப்படி எப்படி டைம் நீங்க இல்ல சொல்லலாம்? இல்ல நான் வந்து டைம் ஒதுக்குவேன். ஒதுக்கி பண்ணினாலும் அது பக்தியோட பண்ணணும். கொஞ்சம் கூட ஸ்லிப் ஆனா சரியா வராது. பண்றவங்க இருக்காங்க. அது அவங்களுக்கு லாங் ப்ராசஸ்ல போயிட்டு இருக்கும். அவ்வளவுதான். ரொம்ப அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் எடுக்கிறது மாதாஜி. இல்ல லாங் ப்ராசஸ். அவ வந்து கிருஷ்ணரோட காலடியை நடக்கிறதுக்கு இன்னும் அது திருப்பி அவங்க பக்திக்கு வரணும். அப்பதான் முடியும். இல்லாட்டி அது சொல்லுங்க அந்த மாதாஜி. மாதாஜி ஜெயந்தி அந்த மாதாஜி அந்த மூணு செய்யறத விட ரொம்ப ஈஸியான வழி நாம சங்கீர்த்தனம்னு இத ஆமா, பரிந்துரை இருக்காங்க. இதெல்லாம் யாகம் யஜ்ஞம் இதெல்லாம் செஞ்சா அதுக்கு ஈக்குவலா இது அதுவும் இருக்குது. திருப்தி உண்டு. ஆனா அதுக்கு வந்துட்டு பகவானும் திருப்தி அடைவார். அத இல்லைன்னு சொல்ல ஓகே. மாட்டார். சித்ரா மாதாஜி நீங்க ஒண்ணு கத்துக்கணும். என்னன்னா, இஃப் யூ டோன்ட் மைண்ட், உங்க டர்ன் வந்து முடிஞ்சிச்சுன்னா வேற யாராவது பேசினாங்கன்னா நீங்க சைலண்ட் ஆயிடணும். உங்க டர்ன் அப்ப நீங்க ஓகே சொல்லிட்டீங்க. ஓகே எதுக்குன்னா அதனால தான் நான் எல்லாரையும் ஹோல்ட் பண்ணி உங்க பேர் சொன்னேன். நீங்க முடிச்சிட்டீங்கன்னா மல்லிகா மாதாஜி எடுத்தாங்க. இப்ப மறுபடியும் நீங்க பேசுனீங்கன்னா எனக்கு மல்லிகா மாதாஜி என்ன சொல்றாங்கன்னு புரியாது. இப்ப மல்லிகா மாதாஜி ஓகே சொன்னது ஓகே எனக்கு புரிஞ்சிச்சு. ஜானகி மாதாஜி ஆர் ஜெயந்தி மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சித்ரா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வேற யாராவது வேற ஒப்பீனியன் இருக்கா? சோ இப்ப பண்ணலாம்ன்றீங்க. இதாவது பண்ணலாம், அதாவது பண்ணலாம். ஆனா டைம் இல்ல, அதனால பண்றது இல்ல. கரெக்டா? மாதாஜி வீட்டுல இருந்துகிட்டே நம்ம இதை எல்லாம் செய்யலாம் மாதாஜி. நம்ம கோயிலுக்குன்னா நம்ம வீட்டுக்குள்ள இருந்துட்டு கிருஷ்ணருடைய நாமங்கள் ஜபித்து கொண்டு இருக்கிறதா அதுவே நம்மளுக்கு கரெக்டா இருக்கு மாதாஜி. இந்த காலத்துல வந்து டைம் இல்லைங்கிறாங்க மாதாஜி. எதுக்கு தியாகம் செய்யறதுக்கெல்லாம் டைம் இல்லைங்க சோ சொல்றாங்க பேசிக்கலி நீங்க என்ன மாதாஜி. சொல்றீங்க? நம்மளுக்கு டைம் இல்ல, அதனால நம்ம இதெல்லாம் பண்ணல. பட் எனக்கு டைம் இருக்கு மாதாஜி, நான் பண்றேன்றேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதெல்லாம் இல்ல மாதாஜி, ஒரு பிரச்சனையும் இல்லைங்க மாதாஜி. கரெக்ட். இல்ல உங்களை சொல்லல, எல்லாருக்குமே கேக்குறேன். சோ நான் பண்ணலாம், அதுவும் பண்ணலாம், இதுவும் பண்ணலாம். இல்ல அதாவது பண்ணலாம், இதாவது பண்ணலாம். கரெக்டா? எஸ் மாதாஜி. இல்ல மாதாஜி. அப்ப மல்லிகா மாதாஜி சொல்லுங்க. அது மூணு செய்யறத விட சிறந்த ஈஸியான வழின்னு நமக்கு இதெல்லாம் கொடுத்திருக்கிறாங்க. நாம சங்கீர்த்தனம் செஞ்சாலே அந்த அந்த இது தானியம் வளர்க்கறது, கோயில் வழிபாடு செய்யறது, அது மெடிடேஷன் நீங்க ஈஸியா பண்றதோட பண்ணுங்க பலன். மல்லிகா மாதாஜி. உங்களுக்கு ஈஸியா பிடிக்குது, நீங்க ஈஸியா பண்ணுங்க. நான் கஷ்டப்பட்டு நான் வந்து யக்னம் எல்லாம் பண்ண போறேன், நான் கஷ்டப்பட்டு கோயிலுக்கு சுத்தம் பண்ணுவேன், எனக்கு அதுதான் பிடிக்குது. இப்போ என்ன பிரச்சனை? இப்போ கோயில் சுத்தம் பண்றது பிரச்சனை இல்ல இல்ல மாதாஜி. கோயில் சுத்தம் இல்ல, அதாவது ஐ மீன் சொல்றது டெய்லி வர்ஷிப். டேட்டிவ் வர்ஷிப்பும் பிரச்சனை இல்ல. ஆனா இந்த யஜ்ஞம் செய்யறது, யாகம் செய்யறது, மெடிடேஷன் பண்றதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமானது. அதுக்கான வந்து வழிமுறை செய்யக்கூடியவங்களும் குறைச்சலா இருக்கிறாங்க ரொம்ப. அதனால அது முறையோட நடக்கணும்னா அது கொஞ்சம் கஷ்டங்கிறதுனால இது ஈஸியான வழின்னு சொல்றேன். எனக்கு ஈஸி வேணாம் மாதாஜி, நான் கஷ்டமான வழி எடுக்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ் பிரபு. ஏஜ் கொஸ்டின் முதல்ல நம்மளுக்கு 100 வருஷம் தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செய்யணும். கோயில் வழிபாடு நம்ம செய்யலாம், தொடர்ந்து செய்யணும் வராங்க. எல்லாமே கோயில போய் கும்பிடுறது ரெகுலரா இருக்கு. அதை விட சிறந்து இப்போ பிரபு சொல்லி இருக்கிறதா நம்ம ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ஹரே ராம சிறந்த வழி. நம்ம பகவான் சொல்லிக்கிற மாதிரி பகவான் என்று சொல்லிட்டு இருக்கலாம். கோயில் வழிபாடும் போக சொல்றாங்க, கோயிலுக்கும் போகலாம். பழசெல்லாம் நம்ம ஏஜ் இல்லை, நம்மளுக்கு அந்த மாதிரி இருந்து செய்யறதுக்கு வேண்டிய வாய்ப்புகள் கிடையாது. காட்டுக்கும் போக முடியாது, அத்தனை வருஷம் வாழ முடியாது. நம்ம என்னுடைய தாழ்மையான கருத்து பாருங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் ஆன்சர் கரெக்டா சொல்றீங்க. ஒரே ஒரு பாயிண்ட் தான் புரியல. என்னன்னா வந்து ஆர்கியூ பண்றாங்க வச்சுக்கோங்களேன். எஸ் சித்ரா மாதாஜி நீங்க சொல்லலாம். ஆர்கியூ பண்றாங்கன்னா வெரி கிளியர்லி நான் பண்ணுவேன், எனக்கு டைம் இருக்கு, நான் பண்ண போறேன்னு சொல்லிட்டாங்க. அப்போ அவங்க பண்ணலாமா பண்ணக்கூடாதா அது உண்டிதான் நான் கேட்டேன். இல்ல
பண்ணலாம். பண்ணினா நேரடியா கிருஷ்ணரை அடைய முடியாது. எல்லா தேவதைகளையும் திருப்தி பண்ணிட்டு தான் அவங்க மூலமா தான் கிடைச்சா போக முடியும். ஆனா கிருஷ்ணரோட உலகத்துக்கு போக முடியாது. ஓகே. சோ பேசிக்கலி என்னோட ஒப்பீனியன். அப்போ ஓகே மாதாஜி, அப்போ சத்திய யுகத்திலயும் உங்க ஒப்பீனியன் படி திரேத யுகத்திலயும் துவாபர யுகம் நேரா கிருஷ்ணருக்கு போறதுக்கு வழியே இல்லை. அவங்க எல்லாம் கும்பிட்டுட்டு தான் போனாங்க. அப்படிதான் நீங்க சொல்ல வரீங்க. நம்ம ஒண்டி அப்படி ரொம்ப ஹை கலியுகத்துல நம்ம டைரக்டா போலாம், அதானே சொல்ல வரீங்க? ஆமா. கரெக்ட். கரெக்ட் தானே? நீங்க அதான் சொல்றீங்க. ஆமா சார். ஆமா. ஓகே. சோ பேசிக்கலி இந்த கான்செப்ட் கிளியரா புரிஞ்சுக்கோங்க. மத்த வழிபாடுகள் பண்ணலாமா? ஆனா பண்ணக்கூடாது, ப்ரோஹிபிட்டட் இல்ல, பண்ணலாம். ஆனா பண்ணாலும் நம்ம நாம சங்கீர்த்தனம் பண்ணி ஆகணும். சோ நான் சத்திய யுகம் மாதிரி நான் மெடிடேஷன் பண்ணாலும், நீங்க சொன்னதெல்லாம் கரெக்ட், டைம் கன்ஸ்ட்ரெயின்ட் இல்ல, ஆனா பண்ணாலும் நம்ம என்னோட கொடுத்தது இது, ரைட்? சோ இப்போ அவங்க வந்து ஏன் அது பண்ணாங்க, ஏன் நாம சங்கீர்த்தனம் கொடுக்கலன்னா, கிருஷ்ணர் வந்து அவங்க நீங்க எல்லாம் சொன்ன அந்த பாயிண்ட் பர்ஃபெக்ட். டைம் மூளை தகுந்த மாதிரி ஒரு கெப்பாசிட்டி கொடுப்பாரு. அவங்களுக்கு வந்து நாம சங்கீர்த்தனம் பில்டே இருந்துச்சு அதுல. அதனால அவங்களுக்கு வந்து அது ஒண்டி இல்லாம இதெல்லாம் பண்ண வேண்டியது இருந்துச்சு. அண்ட் ரெண்டாவது அவங்களுக்கு அது ரொம்ப சர்வசாதாரணம். மெடிடேஷன் பண்றது அவங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருந்துச்சு. நம்ம இங்க தக்க திணித்தோம், நம்மளுக்கு சாண்டிங்ல ஒரு ரவுண்ட் இல்ல, கால் ரவுண்ட் பண்றதுக்குள்ளேயே நம்ம மைண்ட் எங்கேயோ போகுது. சோ அவங்க அதை அட்டெம்ப்டே பண்ணல. சோ அவங்களுக்கு அதுதான் இம்பார்ட்டன்ட். அண்ட் அதுவும் நேரடியான வழிதான். அவங்க வந்து எல்லா தேவர்களை ஒண்டி வழிபாடுல அவங்க பண்ண டெய்டி வர்ஷிப் பண்றது. நிறைய பேர் சொன்னீங்க கோயில் போறது, டெய்டி வர்ஷிப் பண்றது கோயில் போறது இல்ல, எலாபரேட் டெய்டி வர்ஷிப். நம்ம வந்து 15 நிமிஷம் பண்றது அவங்க வந்து ஒரு 10 மணி நேரம் பண்ணுவாங்க. ஒரு வேலையும் பலகாரங்கள் வச்சு ஜெகநாத் கோயில்ல எப்படி நடக்குதோ அந்த மாதிரி ஒருத்தரும் பண்ணுவாங்க. லிட்ரலி அந்த டைமே இல்லை நம்மளுக்கு. சோ இது அலௌடானா அலௌடு. ஆனா எது பண்ணாலும் நம்மளோட ரகசியம் இல்ல உரிமை இல்ல டியூட்டி என்ற மாதிரி நம்ம சாண்டிங் பண்ணிதான் ஆகணும். இதுவும் பண்ணலாம், ஆனா இதுவும் பண்ணணும். அவங்களுக்கு வந்து அந்த வழிபாடு வந்து என்ன ரூல்னா, அவங்கவுங்க யுகத்துல அவங்களுக்கு ஒண்ணு சொல்லியிருக்காங்க. அவங்க அது ஃபாலோ பண்ணா ஓகே. இப்ப அவங்களும் இன்னொன்னு பண்ணலாமா? பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் துவாபர யுகால மெடிடேஷன் பண்ணலாமா? தாராளமா பண்ணலாம். ஆனாலும் அவங்க டெம்பிள் வர்ஷிப் பண்ணி ஆகணும். அது மஸ்ட் அவங்களுக்கு. புரியுதுங்களா? சோ அதனால வந்து எதுக்கு நான் சொல்றேன்னா, யாராவது ஒருத்தங்க நீனா மெடிடேஷன் டு அன் எக்ஸ்டென்ட் யக்னத்துக்கு ஆர்குமெண்ட் வரும். பண்ணலாமா? பண்ணக்கூடாதா? ஏன் பண்ணக்கூடாது? அவன் நான் பண்ணுவேன் அப்படின்னு என்ன மாதிரி. அதனால வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும், தாராளமா பண்ணலாம். ஆனா அது வந்து அந்த யுகத்துக்கு நீங்க பண்ணலாம். ஆனா அதோட கண்டிப்பா இது பண்ணணும். அதை விட நீங்க எல்லாம் சொன்ன ஒரு பாயிண்ட்டும் கரெக்ட். பல மடங்கு இதுக்கு தகுதி ஜாஸ்தி. அதுதான் பண்ணணும்னா தாராளமா பண்ணலாம். ஆனா இதுவும் பண்ணணும். இது கம்பல்சரி, ரைட்? இப்ப நம்ம வந்து ஸ்கூலுக்கு வந்து ஷூ போட்டுட்டு போகணுமா? கம்பல்சரி. ஷூ ஒரு தடவை பாலிஷ் பண்ணணுமா? ஆமா கம்பல்சரி. அதை நான் 2 தடவை பாலிஷ் பண்ணி நான் வெளியே ஆள்கிட்ட பாலிஷ் பண்ணணும், நான் வீட்டுல பாலிஷ் பண்ணுவேன்னா அது உங்க இஷ்டம். அதே மாதிரி இதுவும் அதே மாதிரி நீங்க மல்டிபிள் பண்ணலாம். ஆனா பண்ண வேண்டிய கம்பல்சரி ஒன் வந்து நாம ஜபம். ஹரே கிருஷ்ணா. கிளியருங்களா? நெக்ஸ்ட். அண்ட் அது சொல்லியிருக்காங்க, கலோ நாஸ்தி கலோ நேஸ்டி கலோ ஏவ நாஸ்தி ஏவ கதீர் அன்யதா அப்படின்னு. சோ அது ஒண்டிதான் கலியுகத்தின் சொல்யூஷன். அதே மாதிரி ஜெகநாத் மிஸ்ராவும் 13 மாதங்கள் சச்சிமாதா வயிறு இவர் இருந்தாரு. அண்ட் வெரி கிளியர்லி இவங்களும் வந்து நித்ய சித்தாஸ், பியோர் டிவோட்டீஸ். அண்ட் ஜெகநாத் மிஸ்ரா அண்ட் சச்சிமாதா நம்மளோட யசோதா அண்ட் யாரு வாசுதேவா, சாரி யசோதா அண்ட் நந்து மகாராஜ். இப்ப என்ன ஆகுனா இது அவங்க வந்து கர்ப்பதாட்சி சார்கம்லாம் இருக்கா இல்லையானா அவங்க ஆல்வேஸ் பியோர். அதுதான் ஒரு விஷயம். அண்ட் இவங்க வந்து நார்மலானவங்க இல்லை, இவங்க ஆல்வேஸ் பியோர். அதனால அவங்க வந்து ஆண்டவனே அவங்க நித்திய பேரண்ட்ஸ், அவங்க பர்மனண்டா அங்க இருப்பாங்க. அதனால நம்ம ஆர்டினரி விமென் பிரெக்னென்ட் ஆகிற மாதிரி அவங்க ஆகல. அவங்க வந்து சேம் தேவகி வசுதேவ் மாதிரி அவங்க பிரெக்னன்சி வந்து எப்படி ஆச்சுன்னா அவங்க மனசுல இருந்து டிரான்ஸ்பர் ஆச்சுன்னு நம்ம பார்த்தோம். இதுவும் அதே கான்செப்ட்ல தான் ஆகுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. வசுதேவ் அதே கான்செப்ட் சொல்லிட்டு இருக்காங்க, வசுதேவ் அண்ட் தேவகி. ஹரே கிருஷ்ணா. வேற யாராவது படிக்கணும்னா படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நானே படிக்கட்டுமா? படிங்க மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. This is the statement. This is the statement regarding the birth of Lord Krishna. The incarnation of the Lord entered the mind of Vasudeva and was then transferred to the mind of Devaki. Sridhara Swami gives the following annotation in this connection.
mana avivesa manase avirbhavita jivana datu sampanda iti artha. There was no question of the seminal discharge necessary for the birth of an ordinary human being. Srila Rupa Goswami also comments in this connection that Lord Krishna first appeared in the mind of Ankadan. Mataji, அது என்ன Mataji? ஒரே ஒரு செகண்ட். ஆனகதுந்துபி. Anakatundubi, which Vasudeva and was then transferred to the mind of Devaki Devi. Thus, the spiritual bliss in the mind of Devaki Devi gradually Lord Krishna came out of the mind of Devaki and appeared within the person house of Krishna, Kamsa, by the side of Devaki's bed. At that time, by the spell of Yogamaya, Devaki thought that her child had been born. In this connection, even the demigods from the Celestial kingdom were also bewildered as it is started. Muyanti Yata Surya Bhagavatam 1.1.1. They came to offer their prayers to Devaki, thinking that the Supreme Lord was within her womb. The demigods came to Madura from their celestial kingdom. This indicates that Madura is still the important than the celestial kingdom of the upper planetary system. Hare Krishna Mataji. படிக்கவா மேல? நீங்க ஒரு செகண்ட் மாதாஜி இதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அப்புறமா நீங்க படிங்க. சோ இவங்க ரெண்டு பேரும் அதே மாதிரி வந்தாங்க அண்ட் இவங்க வந்து நிறைய கான்செப்ட்ஸ் இருக்கு. இப்ப வந்து இவர் வந்து நம்ம யசோதமா அண்ட் வசுதேவ் காம்பினேஷன், அதாவது யசோதமா அண்ட் நந்த மகாராஜ் இவங்க அட் த சேம் டைம் தேவகி அண்ட் வசுதேவோட ஆத்மாக்களும் இவங்களை என்டர் ஆச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா பல்ராம் வந்ததுக்கு அதனால தான் பிறவி அப்படின்னு சொல்லி. ஸோ பேசிக்லி எப்பவுமே 2 in 1, அதனால இவங்களும் அந்த டுவெல் அப்படின்றது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து கிருஷ்ணா வந்து அவங்க மனசுலதான் வாசுதேவ் தேவகிக்கும் பிறந்த கான்செப்ட் மாதிரி இவங்களுக்கும் அந்த மாதிரி தான் ஆனாரு அப்படின்னு. மற்ற கதைகள் உங்களுக்கே தெரியும் என்ன ஆச்சு அப்படின்னு. இங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா இது வந்து நம்மளுக்கு புரியவே முடியலையே அப்படின்னு சொல்லுவீங்க. அதனாலதான் என்ன சொல்றாங்கன்னா முயந்தி ஃபர்ஸ்ட் ஒன் இருக்கும். ஜென்மாதஸ்யதோன் வயாதிதரதஸ் சாத்வேக விக்ஞாஸ்வராத் தேனே பிரம்மஹிருதாயாதி கவயே முயந்தி யத் சூரய தேஜோ வாரி மிருஷாம் யதா வினிமயோ தத்ராத்ரி சர்கோ மிருஷாம் தாம்னா ஸ்வேன சதா நிரஷ்ட குமகம் தத்யம் பரம் தீமயி. அதுல முயந்தி அப்படின்னா கன்ஃபியூஸ், பிவில்டர்மெண்ட். அப்படி தேவர்களே டென்ஷன் ஆனா நம்ம ஏன் ஆமாட்டோம்? ஏன்னா நம்ம எல்லாம் கலியுக வாசிகள், நம்ம அப்படிதான் டென்ஷன் ஆகும். அதனால வந்து கிளியரா என்ன சொல்றாங்கன்னா இவங்க வந்து தேவர்கள் வந்து மதுராக்கு போறச்சே அவங்களாலே புரிஞ்சுக்க முடியலையா இவரோட என்ன சொல்றது இவரோட லீலா. அப்ப வந்து நம்மளால கண்டிப்பா புரிஞ்சுக்க முடியாது அப்படின்னு. எஸ் மாதாஜி அடுத்த பேரா கண்டினியூ பண்ணாங்க. நான் படிக்கட்டுமா மாதாஜி? படிங்க மாதாஜி, நோ ப்ராப்ளம். இல்ல விஜயகுமாரி மாதாஜி எல்லாரும் ஒரு பேரா எடுத்துக்கோங்க. இது இன்னைக்கு இது ஒண்ணுதான் படிக்க முடியும். படிங்க மாதாஜி. யசோதாமாயை நித்திய மகனான பகவான் கிருஷ்ணர் எப்போதும் பிருந்தாவனத்தில் வீற்றுள்ளார். பகவான் கிருஷ்ணரின் லீலைகள் இந்த ஜட உலகம் ஆன்மீக உலகம் என இரண்டிலும் இடைவிடாது சென்று கொண்டுள்ளது. அத்தகு லீலைகள் பகவான் எப்போதும் தம்மை அன்னை யசோதை மற்றும் தந்தை நந்த மகாராஜின் நித்திய மகனாகவே நினைத்துக் கொண்டுள்ளார். ஸ்ரீமத் பாகவதம் 10வது ஸ்கந்தம் அத்தியாயம் 6 ஸ்லோகம் 43 பின்வருமாறு கூறப்படுகிறது. தாராள மனமும் பரந்த உள்ளமும் கொண்ட நந்த மகாராஜர் யாத்திரையிலிருந்து திரும்பி வந்த போது உடனடியாக தமது மகன் கிருஷ்ணரை மடியில் எடுத்துக்கொண்டு உச்சி முகர்ந்து
தெய்வீக ஆனந்தத்தினை அனுபவித்தார். அதுபோலவே 10வது ஸ்கந்தம் 9வது அத்தியாயம் 21வது ஸ்லோகத்தில் கூறப்படுகிறது. ஓர் இடையர்குல பெண்மணியின் மகனாக அவதரித்த இந்த பரமபுருஷ பகவான் பக்தர்களால் எளிதில் அறியப்படுபவராகவும் எளிதில் அடையப்படுபவராகவும் உள்ளார். ஆயினும் உடல் சார்ந்த வாழ்வின் கருத்துகளில் இருப்பவர்கள் தவத்திலும் விரதத்திலும் முன்னேறியவராக இருந்தாலும் பெரும் தத்துவ அறிஞராக இருந்தாலும் அவரை புரிந்து கொள்ள முடிவதில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதரி. ஸோ வெரி கிளியர்லி என்ன சொல்றாங்கன்னா, அவ்வளவு ஈஸி இல்ல கிருஷ்ணரை புரிஞ்சிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்ன சொல்றாங்க வந்து யசோதா ஓகே, கிருஷ்ணர் மேல அவ்வளோ ஒரு ஆசை. ஸோ அவர் வந்து எப்பவுமே குழந்தையா தூக்கி வச்சுட்டு அவர் மடியில வச்சுட்டு அவரை வாசு மூந்தெல்லாம் பார்ப்பாராம். அந்த லெவலுக்கு அவருக்கு ஆசை. அதனால வந்து கிருஷ்ணர் வந்து நிஜமாவே இவங்களோட மகனானா நம்ம பார்த்திருக்கோம். காஸ் ஆஃப் ஆல் சார்சஸ், அவருக்கு வந்து பேரண்ட்ஸே இல்லை, அவர் தான் டாப் மோஸ்ட். ஏன்னா ஃபர்ஸ்ட் அவர் தான் ஆதி. அப்ப எப்படி இருக்க முடியும்னா அவர் வந்து அந்த பாவத்துல செயல்படுறாரு. அடிக்கடி நான் கேட்பேன், அவர் அழுறாரே உண்மையா? நீங்க எல்லாம் இல்ல மாத்தாச்சுவீங்க. இல்ல, அவர் அழுறது உண்மைதான். அதே மாதிரி நம்ம எல்லாம் வந்து கஷ்டப்படுறோம் அப்படின்றத அவர் வருத்தப்படுறதாலதான் அவர் உட்கார்ந்துருக்காரு பரமாத்மாவை. நம்ம எல்லாம் வருத்தப்படுறச்சு அவர் இன்னும் பண்ணுவாராம். டிவோட்டிஸ் எல்லாரும் விஷயமுமே அப்படிதான். இப்ப வந்து பாண்டவர் ஸ்கூல்ல சண்டை ஆச்சுன்னா ரொம்ப சீரியஸ் சண்டை இருந்தாச்சும் கிருஷ்ணர் டென்ஷனா வரான். ஒரு நாள் வந்து ருக்மிணியை ஓட்டணும்னு சொல்லிட்டு நான் வந்து திருடேன், நான் வந்து ஓடி போயிட்டேன், வார்ல இருந்து ரன் சோர் அப்படின்னு சொல்லுவாங்க, ரைட், ரன் சோர். ஸோ பேசிக்லி அந்த இடத்துல இருந்து ஓடிடுவேன் இப்படி எல்லாம் சொல்றாங்க, என்னையே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளை டென்ஷன் ஆக்கணும்னு உடனே ருக்மிணி அவங்க விழுந்துட்டாங்களாம். உடனே கிருஷ்ணர் வந்து அலறி அவரை எக்ஸ்பெக்டே பண்ணல. சோ அவர் அலறது உண்மையா? உண்மை. அப்ப வந்து கிருஷ்ணரை விட லீலைக்கு பவர் ஜாஸ்தியானா நம்ம வந்து ஒரு பேங்க்ல கூட சொல்லுவோம், ஒருத்தருக்கு டெலிகேட் பண்ணிடுவோம் பவர்ன்ற மாதிரி. கிருஷ்ணர் வந்து லீலா சக்திக்கு கொடுத்திருக்காரு. எல்லா சக்திக்கும் ஒரு டைம் பவர் இருக்கும். அப்ப வந்து லீலைகள் புரியறச்சே கிருஷ்ணரையே வந்து அந்த லீலையில அவரே மறக்க வைப்பாங்க ஒரு பீரியடுக்கு. அவர் நிஜமாவே யசோதாவோட குழந்தை மாதிரியும், இப்போ நம்ம கேஸ்லயும் அதே மாதிரி தான் ஆகும். நம்ம சீரியஸ் ஆக கிருஷ்ணரே நம்ம, அதனாலதான் கிருஷ்ணர் வந்து என்ன வேணா கொடுப்பா, ரைட்? ஆனா பக்தி ஒண்டி கொடுக்க மாட்டா. கிளேஷாக்னா சுபதா மோக்ஷ லகுதகித் சுதுர்லப, ரைட்? சாந்திரா நம்ப இந்த விசேஷாத்மா கிருஷ்ணாஸ்ரயா அன்றது ரொம்ப அபிச்சவுதா. ஸோ பேசிக்லி ஏன் கிருஷ்ணாஸ்ரயான்றது கொடுக்கவே மாட்டாரு. ஏன்னா அவர் அதுல லிட்டரலா வந்து சர்வெண்டே ஆறாரு. பாருங்க, நம்ம கிருஷ்ணருக்கு வந்து அவர் ஓட்டுறாரு, தேரோட்டி ஆறாரு, பல்லி மகாராஜ், அந்த மாதிரி நிறைய வேலையில அவர் வந்து இறங்கி வேலை செய்வார். அதனால வந்து டிவோட்டிஸ்க்கும் கிருஷ்ணருக்கும் காம்படிஷன். நீ எனக்கு நிறைய சேவை செஞ்சியா, நான் சேவை செய்யறேன். இல்ல மாதாஜி, என் கேஸ்ல எல்லாம் சேவை செய்யல அப்படின்னு நினைக்கிறீங்க. நம்ம பண்ற ஹார்ட் ஒர்க்குக்கு நம்மளுக்கு என்ன அமௌண்ட் கிடைக்கணுமோ அதை விட நம்ம பேங்க்ல ஜாஸ்தி பைசா இருக்குன்னா அந்த சேவை அவர் தான் செஞ்சாரு. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம தெரிய நான் ரொம்ப ஸ்மார்ட்டா பிளான் போட்டேன், அந்த ஸ்மார்ட்டா பிளான்க்கு அவருக்கு ஸ்ட்ராட்டஜி யார் போட்டாருன்னா அது கிருஷ்ணர் தான். இது நம்மளுக்கு தெரியாம நம்ம தான் ரொம்ப அதிபுத்திசாலி அப்படின்ற ஃபீலிங்ல நம்ம இருக்கோம். சோ ஏன்னா இந்த மாதிரி அவர் டிஃப்ரெண்ட் டைப்ஸ்ல சேவை செய்யறாரு. சேவைன்னா நம்ம மைண்ட்ல வந்து நேரா வந்து கிருஷ்ணர் நம்ம காலை புடிச்சு விட்டுறாரா, எனக்கு தலைவலி தலா மசாஜ் பண்றாரான்றது இல்ல சேவை. எந்த ஃபார்ம்லயும் நம்ம பண்ற வேலையை ஹெல்ப் பண்றதுதான் சேவை அப்படின்னு, ரைட்? சோ அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சோ என்ன அவர் பாட்டம் லைன் என்னன்னா, கிருஷ்ணர் வந்து எல்லாம் கொடுப்பாரு, ஆனா அவர் வந்து பக்தியை ஒண்டி கொடுக்கவே மாட்டாரு என்ற பாயிண்ட் தான் இங்க ஸ்ட்ரெஸ் பண்ணிருக்காங்க. அதனால வந்து கிரேட் பிலாசபர்ஸே கன்ஃபியூஸ் ஆச்சு. நம்ம ரொம்ப நிறைய தடவை சொல்லுவோம்ல, மாதாஜி எங்களுக்கு புரியவே இல்லை, நம்மளுக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டா இருக்குன்னா, ஏன்னா இது அவங்களுக்கே கஷ்டம். அப்போ நம்ம வந்து ஸ்லோவா தான் ரியலைஸ் பண்ண முடியும் அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. எஸ், யாராவது படிக்கவே இல்லைன்னா இந்த பேரா படிங்களேன். பிரபு, இன்னும் எத்தனை பேரா ஆச்சு? 2 பேரா இருக்கு மாதாஜி. இன்னும் 2 பேரா இருக்குங்க மாதாஜி. சரி, யாராவது படிக்கலன்னா படிச்சிருங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. சித்தாந்தல இருந்து படிக்கலாமா? சித்ரலேகா மாதாஜி படிக்கிட்டோம். மோகன்தாஸ் பிரபு லாஸ்ட் நெக்ஸ்ட் பேரா படிங்க. ஸ்ரீல சித்தி பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூரா next quote, Sripada Baladeva Vidyabhushana, who refers to the prayers offered by the demigods of Lord Krishna in the womb of Devaki and summarizes the birth of Krishna as follows. As the rising moon manifests light in the east, so Devaki, who was always situated on the transcendental platform, having been initiated in the Krishna mantra by Vasudeva, the son of Surasena, kept Krishna within her heart. From this statement, Srimad Bhagavatam 10.2.18
it is understood that the Supreme Personality of Godhead, having been transferred from the heart of Anakadundubi or Vasudeva, manifested himself in the heart of Devaki. According to Srila Baladeva Vidyabhushana, the heart of Devaki means the womb of Devaki, because in Srimad sorry, எங்க போச்சு உரா எங்க போச்சு அரே கிருஷ்ணா பிளாக் ஆயிருக்கு ஒரேடியா ஹரே கிருஷ்ணா 1 minute. In the womb of Devi, because in Srimad Bhagavatam 10.2.41, the demigod says, this temba to uski katha para woman, Mother Devaki, the Lord is already within your womb. Therefore, that the Lord was transferred from the heart of Vasudeva to the heart of Devaki means that he was transferred to the womb of Devaki. Similarly, in regard to the appearance of Lord Chaitanya Mahaprabhu as described in the Chaitanya Charitamrita, the words Vishesha Sevana Khare Govinda Charana. These especially began to worship the lotus feet of Govinda, indicate that exactly as Krishna appeared in the heart of Devaki through the heart of Vasudeva, so Lord Chaitanya appeared in the heart of Sachidevi through the heart of Jagannatha Mishra. This is the mystery of the appearance of Lord Chaitanya Mahaprabhu. Consequently, one should not think of Lord Chaitanya's appearance as that of a common man or living entity. This subject matter is a little difficult to understand, but for devotees of the Lord, it will not at all be difficult to realize the statements given by the Krishnadasa Kaviraja Goswami. Hare Krishna. Thank you, Mataji. Hare Krishna. Prabhu, you can stop screen sharing. இதுக்கு மேல ஒன்றும் பெருசா படிக்க முடியாது, ஆல்ரெடி ஆயிடுச்சு இல்ல, கிளம்பணும். ஸோ வெரி வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, ஓவரால் வந்து இந்த மைண்ட் இதெல்லாம் எப்படி ஆகுது, ஏன்னா நிறைய தடவை நம்மளுக்கு புரியாது. அதே மாதிரி நம்ம வந்து இன்னைக்கு வந்து செரகேட் மாத்திரம்னா நீங்க புரிஞ்சுப்பீங்க, மாதாஜி இது வெரி காமன், ரைட்? ஆனா அப்போ வந்து அது வந்து நம்ம ஒத்துக்க முடியாது. எப்படி செரகேட் கான்செப்ட் இருக்கு, எப்படி ரோஹிணி வயிற்றுல அதாவது ரோஹிணி வயிற்றுக்கு எப்படி அந்த குழந்தை போகும்? நம்ம பல்ராம் பேரே வந்து சங்கர்ஷனா, அது எப்படி முடியும்? ஏன்னா நம்மளுக்கு கிளாரிட்டி இல்லை, ரைட்? நம்மளுக்கு ஆனா இப்போ வந்து சயின்ஸ் அது ப்ரூவ் பண்ண உடனே ஓகே அது முடியுது அப்படின்னு. அதே மாதிரி பிரம்மாஸ்திரம் வந்து ஒண்ணுமே இல்லாம எப்படி போகிறது? ஏன்னா இப்போ நியூக்ளியர் பாம் எப்படி போகிறது, ரைட்? நியூக்ளியர் பாம்ல வந்து நீங்க கண்ணுல ரொம்ப பார்க்க முடியாது, பாம்ன்ற கான்செப்ட் பார்க்க முடியாது, வெளிச்சிட்டு சுத்துறாங்க. ஆனா அது வந்து எப்படி வெடிக்குது, ஆட்டம்ஸ் எப்படி போகுது, எப்படி டிஸ்ட்ராய் பண்ணுது, எப்படி உடம்ப கொறிக்குது, எல்லாம் பார்த்தா நம்மளுக்கு புரியாது, ரைட்? சோ அதே கான்செப்ட் தான் பிரம்மாஸ்திரா. அந்த காலத்துல இன்னும் பெர்ஃபெக்ட். நம்ம வந்து இப்போ ஏம் பண்ணி ஒருத்தருக்கு போட்டாலும் சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் காலி ஆயிடுவாங்க. அப்ப வந்து எவ்வளவு அக்யூரேட்டானா அஸ்வத்தாமா போட்ட பிரம்மாஸ்திரா கரெக்டா பரீட்சித் வயிற்றுக்குள்ள இருக்கிற அந்த பரீட்சத்தை போய் அஃபெக்ட் பண்ற லெவலுக்கு அது பர்ஃபெக்ட், அந்த லெவலுக்கு அது இம்பார்ட்டன்ட் அப்படின்னு. சோ அதனால இது வந்து அந்த காலத்துல இருக்கு. ஏன் இதை அடிக்கடி நான் சொல்றேன்னா, நம்ம சைடு சின்சியரிட்டி இருக்கணும், ஆனா அவங்க வந்து புரிய வைக்கிறது கொஞ்சம் டைம் ஆகும். அதனால இங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சின்சியரா ஈவினிங் பகவத்கீதா கிளாஸ் 5 o'clock எடுக்கச்சே நீங்க எல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் சாப்டர்ல 20 ஸ்லோகாஸ் படிச்சுட்டு வந்துருங்க. ஸ்லோகா படிக்க சொல்ல மீனிங்ஸ் படிச்சுட்டு பர்பட்டும் படிச்சுட்டு வாங்க. ஏன்னா நம்ம அதை படிக்க போறது இல்லை கிளாஸ்ல 22. அதுதான் இன்னைக்கு பண்ண போறோம், சரிங்களா? ரெண்டாவது, மோகன்தாஸ் பிரபு அந்த மெசேஜ் குரூப்லயும் போட்டுருங்க, ப்ளீஸ் ரீட் த ஃபர்ஸ்ட் 25 ஸ்லோகாஸ்னு. அப்போ தான் they will follow. அண்ட் அந்த புக்கு தமிழ்ல இருக்கிறது அதையும் போஸ்ட் பண்ணிடுங்க குரூப்ல, சரிங்களா? தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. அண்ட் வேற ஏதாவது சந்தேகங்கள் இருக்குங்களா? எதுவுமே இல்லையா? வாஞ்ச கல்பதருபியஸ்ய கிருபா சிந்துபிய வச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. அனந்த கோட்டி வைஷ்ணவ விஜய் ஸ்ரீலா பிரபுபாத் விஜய் நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூர் விஜய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. எல்லாருக்கும் வந்து ஐடிசி பண்ணணும்ன்றதால தான் நான் பாகவதமும் எடுக்கல, புதுசும் கம்யூனிகேட் பண்ணல. அவங்க வந்து எடுக்கிறது ரிவைஸ் பண்ணிக்கோங்க, பட் மெயினா ஐடிசி கிளியர் பண்ணுங்க, அதுதான் ஃபர்ஸ்ட் லெக். ஐடிசில ஃபெயில் ஆவாங்களா? நம்ம தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபெயில் ஆனது இல்லை, ஆனா மற்ற லாங்குவேஜஸ் இன்க்ளூடிங் இங்கிலீஷ் ஃபெயில் ஆயிருக்காங்க.
ஓகேயா? ஒருவேளை ஃபெயிலே ஆக மாட்டாங்கன்னு ஒரு ஃபீலிங் எல்லாம் இல்லை, ஃபெயில் எல்லாம் ஆவாங்க. அதனால தயவு செஞ்சு நல்லா படிச்சிடுங்க. சரிங்களா? தேங்க்யூ மாலதி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா. ஹரே Hare கிருஷ்ணா. Krishna. தேங்க்யூ. நல்லா இருக்குல்ல ஹரே பேக்ரவுண்ட் கிருஷ்ணா மாதாஜி? ஹரே மாதாஜி. Hare கிருஷ்ணா. Krishna. ஹரே கிருஷ்ணா. சூப்பரா இருக்கு மாதாஜி, சூப்பரா. கலர்ஃபுல்லா இருக்கிறதுனால ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. சரி, அப்படியே எல்லாரும் ஒரு செகண்ட் இருங்க. இதையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டுங்க. இன்னைக்கு இதுதான் லாஸ்ட் டைம் இருந்துச்சுல? ஆமா மாதாஜி. ஆமா ஆமா ஆமாங்க. இதேதான் இருக்கும். ஏன்னா வார் ஃபீல்டுல அப்ப இதுவே கண்டினியூ ஆகட்டும் சாப்டர் 1க்கு. சரிங்களா? ஓகே, நோ ப்ராப்ளம். அப்போ நம்ம மறுபடியும்